Hello மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா Hollyland mic ரிவ்யூ பண்ண போறோம். இந்த mic தான் VJSiddhu யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது என்ன மாடல்னா Lark M2. சோ வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த மைக்கை வச்சு நம்ம இன்டோர் டெஸ்ட்டும் பண்ண போகிறோம். என் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது, போயிட்டு அங்கே போயிட்டு அவுட்டோர் டெஸ்ட்டும் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ பார்த்துக்கோங்க. அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இதெல்லாம் தான் அந்த பாக்ஸுக்குள்ளே இருந்த ஐட்டம்ஸ். ஸோ நான் வாங்கினது வந்து 2 டிரான்ஸ்மிட்டர் 3 ரிசீவர் மாடல். ஆல்ரெடி நான் ஒரு டிரான்ஸ்மிட்டர் இங்கே போட்டுட்ருக்கேன், அந்த ஆடியோ தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அண்ட் இன்னொரு டிரான்ஸ்மிட்டர் வந்து இதுக்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரு சார்ஜிங் கேஸ்லேயே ஒரு ரிசீவர் இருக்கும். இது வந்து கேமராக்கான ரிசீவர். ஸோ இந்த ரிசீவர் இல்லாமல் இதோட டைப் சி ரிசீவர் அப்புறம் லைட்னிங் ரிசீவர் கொடுத்துருக்காங்க. அந்த லைட்னிங் ரிசீவர் தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மற்ற 2 ரிசீவரில் இல்லாத எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. அந்த ஃபீச்சர்ஸ் என்னென்னா இதில் மைக் வால்யூம் பட்டன் இருக்கும், அதை வச்சு நீங்கள் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம் ஆடியோவை. அடுத்து என்னென்னா இதில் 2 மோட் ஸ்விட்ச் பட்டன் இருக்கும். ஒன்று வந்து மோனோ மோட் அப்புறம் ஸ்டீரியோ மோட். ஸோ ஸ்டீரியோ மோட் யூஸ் பண்ணும்போது என்னோட 2 டிரான்ஸ்மிட்டர் வந்து ஒன்று லெஃப்ட்ல இன்னொன்று வந்து ரைட்டில் ஆக்ட் ஆகும். மோஸ்ட்லி நார்மல் யூஸ்க்கு மோனோ மோட் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ தேர்ட் ஃபீச்சர் தான் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் மோட். ஸோ இந்த மோடை ஆன் பண்ண பவர் பட்டனை ஒரு சிங்கிள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அடுத்து வந்து டிஆர்எஸ் கேபிள். இது வந்து ரிசீவருக்கும் கேமராக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் மோட் வந்து ஆஃபில் இருக்குது. என் பின்னாடி வண்டி போகுது, என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் மோட் வந்து ஆனில் இருக்குது, என் பின்னாடி இன்னொரு வண்டி போகுது, அதில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு பாருங்கள். ஸோ நான் ஃபைனலாக பார்க்குக்கு வந்துட்டேன். இங்கே ரொம்ப காத்தடிச்சிட்டு இருக்கு. நான் நாய்ஸ் கேன்சலேஷன் மோடை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷன் மோடை ஆன் பண்ணிட்டேன். இப்போ எந்த அளவுக்கு கிளியராக கேட்குதுன்னு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இவ்வளோ நேரம் நான் வந்துட்டு டெட் கேட் இல்லாமல் பேசிகிட்டு இருந்தேன் காத்தடிக்கிற இடத்துல. இப்போ நான் போய்ட்டு டெட் கேட் எடுத்துகிட்டு வரேன். அதில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு வாங்க போய்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பார்க்கை பற்றி பார்க்கலாம். என்னோட பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஜோன் இருக்கும். அங்கே கிட்ஸ் விளையாடுறதுக்கு மட்டும்தான் அலவுடு. பேரண்ட்ஸ்லாம் கூட நின்று அவங்கள பார்த்துக்கலாமே தவிர அவங்க விளையாடுறதுக்குலாம் இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுட்பால் மேட்ச் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஏரியாவுமே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான், யார் வேணால் போய் விளையாட முடியாது. அதுக்குமே வந்து இங்கே நிறைய ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலி வந்து ரொம்ப பெரிய பார்க்கு. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க, அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரக்பி விளையாடுவாங்க. ஸோ இப்போ நான் வந்து டெட் கேட் போட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் பண்ணிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிற ஜோனு. இங்கே வந்துட்டு வாக்கிங் போவாங்க, ஜாகிங் போவாங்க, சைக்கிளிங் பண்ணுவாங்க, பப்பீஸ் அந்த மாதிரி வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க. இங்கே வந்து டைம்லாம் கிடையாது, காலையில் தான் வாக்கிங் போகணும், நல்லா சாயந்தரம் தான் வந்து வாக்கிங் போகணும்லாம். மழை பெஞ்சாலும் இங்கே வந்து வாக்கிங் ஜாகிங்லாம் போவாங்க. அது ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் போக பழகிடுச்சு. ஏன்னா இந்த ஊரில் மோஸ்ட்லி வந்து மழை பெய்யும், குளிரும். அதனால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டாங்க. நானும் இங்கே வந்து 1 இயர் ஆகிட்டதால் பார்த்து எனக்கும் அது பழகிடுச்சு. ஸோ இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷன் மோடை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு எது பிடிச்சிருக்குன்னா ஆஃப் பண்ணால் தான் பிடிச்சிருக்கு. பிகாஸ் அப்போ தான் நேச்சரோட சவுண்டு இதெல்லாம் வந்து ஓரளவு கேட்குது. இந்த டெட் கேட் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கூட பயங்கரமாக காத்தடிக்குது இங்கே. நாய்ஸ் கேன்சலேஷன் மோடை ஆன் பண்ணுறதுக்கு பதிலாக இதை போட்டுட்டு பேசினாலே கரெக்டாக இருக்கும் ரொம்ப காத்தடிக்கும் போது. ஸோ இதுதான் ஃபைனல் டெஸ்ட்டு. நான் வந்துட்டு ஒரு 100 இல்லை 200 மீட்டர் தள்ளி போகிறேன். எந்த அளவுக்கு ஆடியோ கிளாரிட்டி வந்து இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 மீட்டரில் இருக்கேன். எந்த அளவுக்கு ஆடியோ கிளாரிட்டி இருக்குன்னு எனக்கும் தெரியாது, நானே இப்போ தான் செக் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் ஒரு 150 மீட்டர் தள்ளி இருக்கேன். எந்த அளவுக்கு ஆடியோ கிளாரிட்டி இருக்குன்னு போயிட்டு பார்த்தா தெரியும். இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 மீட்டர்ஸ் தள்ளி வந்துட்டேன். இப்போ எப்படி கேட்குது வாங்க போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ
ஸோ நான் ஃபைனலாக எல்லா டெஸ்ட்டும் பண்ணி முடிச்சிட்டேன். 200 மீட்டர்ஸில் போய்ட்டு இன்னும் பேசினாலும் சூப்பராக கேட்குது ஆடியோ. நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு மைக் வாங்கினேன், அது ஒரு 30 euros. பட் அதோட இதை கம்பேரே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்குது. ஏன்னா அது வந்துட்டு என்னோட வாய்ஸை வந்து ரெக்கார்டே பண்ணல, என்னை தவிர பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் சூப்பராக ரெக்கார்ட் பண்ணுச்சு. அதனால தான் நான் இதை தேடி கஷ்டப்பட்டு இதை வாங்கினேன். ஸோ இங்கே வந்துட்டு இது 200 euros. நான் வந்துட்டு ஆஃபர்லாம் போயிட்டு 160 euros வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதால தான் நான் இதை வாங்கினேன். பிகாஸ் நான் போடுற வீடியோஸ் வந்து ஆடியோ கிளாரிட்டி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் பண்ணதால் இதுக்கு இவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு தப்பாக தெரியல. ஸோ வீடியோ எவ்வளோ குவாலிட்டியாக நல்லா இருந்தாலும் கேட்குற ஆடியோவும் அந்த அளவுக்கு நல்லா இருந்தால் தான் பார்க்குறவங்களாலையும் வந்துட்டு எவ்வளோ லென்த்தான வீடியோ இருந்தாலும் உட்காந்து பார்க்க முடியும். ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எவ்ரி மண்டே நான் புது வீடியோ போடுவேன், மறக்காமல் பாருங்கள். Until then, see you. Bye bye.